Welcome to our channel. Hey guys, இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி crunchy potato fries. இந்த ரெசிபி செய்ய நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். மீடியம் சைஸா ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். எனக்கு இது போதும்ன்றனால நான் 3 எடுத்திருக்கேன். ஒரு கேரட்டை தோல் சீவி வச்சிருக்கேன். ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள். பேன் வச்சுக்கலாம். பேனில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 4 பல் பூண்டு எடுத்து அதை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா உருளைக்கிழங்கு சாப்பிட்றப்ப நமக்கு கேஸ் ஃபார்ம் ஆகும். அதை இந்த பூண்டு கண்ட்ரோல் பண்ணும். அதனால் இதில் நான் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். பூண்டு சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும். பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். வதங்கினதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், ஆனால் அதில் பாதி தான் நான் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா துருவி வச்சிருக்க கேரட் அதில் சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா வதங்கட்டும். அப்புறமா அதில் உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா வதங்கின பின்னாடி 2 கப் தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா அது கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம அதில் அரிசி மாவை சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்ததுமே அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறமா வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்க இதில் சேர்த்துக்கலாம். கிழங்கு அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் கையில் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை நான் இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா தின்னாக ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. தின்னாக ரோல் பண்ணதுக்கப்புறமா அதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டாலும் சரி. ரோல்லேருந்து கட் பண்ண பீசஸ் எடுத்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அது ஸ்கொயர் ஷேப்பாக வந்துடும். அந்த மாதிரி தான் நான் செஞ்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன ஷேப் விருப்பமோ அந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதை பொரிக்கிறதுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பீசஸாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எப்போவுமே நம்ம எது ஃப்ரை பண்ணாலும் ஆயிலை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சிம்மில் வச்சுட்டு பொரித்து எடுத்திங்கன்னா அது உங்களுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கும். நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கனால வெறிய ஃப்ரையான மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளே வெந்திருக்காது. அதனால் நல்லா வேக விடுங்க. சிம்மில் வச்சு நல்லா வேக விடுங்க. நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். அவ்வளோதான், எல்லாம் ஃப்ரை ஆகிடுச்சு. ஆயிலேருந்து வெளியே எடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். நான் தேவையான அளவு பொரிச்சு எடுத்துட்டு மிச்சத்தை ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன்.
அதை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி பாதி பொரிச்சதுக்கப்புறம் மீதம் இருக்கிறத இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டு மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வீட்டில் செய்கிறதுனால கெட்டு போகாது. அவ்வளோதான், நம்மளோட க்ரன்ச்சி பொட்டேட்டோ ஃப்ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ க்ரன்ச்சியாக இருக்குது, ஆனால் உள்ளே சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்க கூட அதை விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் see you on next video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.